Hello guys, welcome to ஹெட்ஃபோன். இதுதான் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். சில பேருக்கு என்ன ஆகும்னா ஹெட்ஃபோன் இந்த மாதிரி பார்ட்டாக எங்கேயாவது மாட்டி பிச்சுக்கும். இந்த மாதிரி ஒன்று இல்லை 2 பாதியாக பிச்சுட்டு போயிடும். அப்படி இல்லைனா சில பேருக்கு ஹெட்ஃபோன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் ஆட்டினா தான் ஓடும், இப்படி ஆட்டினா ஓடுது, ஒரு பக்கம் ஓட மாட்டேங்குது, அந்த மாதிரி பிரச்சனை வரும். அடுத்தது ஸ்பீக்கர்கிட்ட, இந்த ஹெட்ஃபோனோட ஸ்பீக்கர் இருக்குல்ல, இதுக்கிட்ட இங்கே ஆட்டினா தான் எனக்கு ஹெட்ஃபோன் ஓடும், இங்கே ஆட்டினா தான் ஹெட்ஃபோன் ஓடுங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஹெட்ஃபோனில் எப்படி சரி பண்ணலாம், அப்புறம் இந்த 4 பின் எதுக்காக, இந்த 4 ரிங்கு மாதிரி கொடுத்துருக்காங்க இது எதுக்காக அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ப்ளஸ் இந்த ஹெட்ஃபோனில் இந்த 3 பகுதியாக பிரிஞ்சிருச்சு பாருங்கள். 2 ஸ்பீக்கர் தனியாகிடுச்சு, இந்த லைன் தனியாக போயிடுச்சு, மைக் தனியாக கழட்டிட்டு போயிடுச்சு. இதை எப்படி 3த்தையும் சேர்க்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? முதல்ல இந்த ஹெட்ஃபோனில் இந்த 4 ரிங்கு எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த ஃபஸ்ட் ரிங் ரைட்டு லெஃப்ட் ஆடியோ, அதாவது ரைட் லெஃப்ட் ஸ்பீக்கரோட ஆடியோ. இந்த 3வது ரிங் வந்து கிரவுண்டு, 4வது ரிங் வந்து மைக்கு. இந்த 4 ரிங்கை பற்றி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஜாக்லேருந்து வர இந்த 4 ஒயர் பார்த்திங்கன்னா, கோல்டு கலர் ஒரு ஒயர், ரெட்டு, க்ரீன், அப்புறம் ப்ளூ, மொத்தம் 4 ஒயர் இருக்குது. இதில் எந்தெந்த கலர் எதுக்குள்ளதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு க்ரீனும் ப்ளூ கலர் ஒயரும் ரைட் ஸ்பீக்கர் லெஃப்ட் ஸ்பீக்கரோட ஒரு லைனு, ப்ளஸ் கிரவுண்ட் வந்து இந்த 2 ஸ்பீக்கருக்குள்ளே காமன் லைனு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த ரெட் கலர் ஒயர் இருக்குல்ல, இது வந்து மைக் லைன் கூட ஒயரு. ஓகேவா? இப்போ இந்த லைன் எல்லாத்தையும் சேர்த்து இதில் பற்ற வச்சு இந்த ஹெட்ஃபோனை ஓட வைக்கலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம் இருங்க. ஃபஸ்ட்டு இதுதான் அதுக்கான மைக்கு, ப்ளஸ் அதுக்கான ஸ்விட்ச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மைக் அந்த ஸ்விட்சை இதில் செட் பண்ணிவிட்டு, இதுலேயும் உங்களுக்கான கலர் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் ரைட் லெஃப்ட் வந்து மென்ஷன் பண்ணல ஹெட்ஃபோனில், அதனால் நமக்கு தேவையில்லை. இதில் மொத்தம் 2 ஒயர் 4 ஒயர் இருக்கா. இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2 கோல்டு ஒயரை நீங்கள் 2யும் மிங்கிள் பண்ணிடணும். நல்லா பாருங்கள். இந்த 2 கோல்டு ஒயரையும் மிங்கிள் பண்ணி அதை அப்படியே சால்ட்ரு பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த ஒயரை 2யும் சேர்த்து சால்ட்ரு பண்ணிட்டேன். நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது இந்த ஹெட்ஃபோன் சுவிட்சில் பார்த்தீங்கன்னா, இதில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இதுதான் ஹெட்ஃபோன் சுவிட்சு. இதில் மொத்தம் இந்த பக்கம் 2 பின்னு, இந்த பக்கம் 2 பின்னு, மொத்தம் 4 பின் இருக்கும். இந்த 2 சைடு பின்னில் வந்து மைக்கை பற்ற வச்சுட்டாங்க. இந்த 2 சைடு பின்னில் தான் நம்ம இன்புட் கொடுக்கணும். இந்த சுவிட்ச் அழுத்தும் போது தான் மைக் வேலை செய்யும். இது எப்படின்ட்டா, இந்த கோல்டு ஒயரையும் இந்த பிளாக் ஒயருக்கு நேராக இந்த கோல்டு ஒயரை பற்ற வச்சிடணும். இந்த ரெட் ஒயருக்கு நேராக அந்த ரெட் ஒயரை பற்ற வச்சிடணும். ஓகேவா? இதுதான் கான்செப்ட் இந்த சுவிட்சில் பற்ற வைக்கிறது. அது எப்படின்னு பற்ற வச்சிடறேன். பற்ற வச்சாச்சு. கோல்டு ஒயர் வந்து பிளாக்குக்கு நேராகவும், ரெட் ஒயர் வந்து இந்த ரெட் ஒயருக்கு நேராக பற்ற வச்சாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த 2 ஒயர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்பீக்கரோட ஒயரில் முடிக்கணும். பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா 2மே வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க, அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதில் பார்த்திங்க அப்படின்னா, இந்த பாருங்கள், இது 2ம் ஸ்பீக்கர்ஸ்.
இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டுமே வந்து க்ரீன் கலர் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ப்ளூ இதில் பாருங்க, இந்த ஹெட்ஃபோன் ஜாக்கில் வர ஒயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ ஒரு க்ரீன் தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டுமே க்ரீனாக இருக்குது. ஒரு ப்ளூ ஒரு க்ரீன் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து க்ரீனாக இருக்குது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு இதை வந்து க்ரீனுக்கும் கொடுத்துருங்க. ஒரு இதை வந்து க்ரீன் டு ப்ளூ அப்படிங்கிற கனெக்ட் பண்ணிடுங்க. முறுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பேஸ்ட் வச்சு இதையும் சால்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? சால்ட்ரிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து இந்த ஒரு கோல்டு ஒயர் பார்த்திங்களா, இது ரெண்டையும், அதாவது இந்த ரைட் லெஃப்ட் இந்த ஸ்பீக்கரோட கோல்டு ஒயர் ரெண்டையும் ஜாயின் பண்ண ஒயர் சும்மாவே நிற்கிது. இதை என்ன பண்ணணும்னா இந்த கோல்டு ஒயரோட வச்சு சேர்த்து பற்ற வச்சுடணும். இந்த கோல்டு ஒயரோட சேர்த்து பற்ற வச்சிடணும். ஓகே, கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு கனெக்ஷன் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. மொத்தம் ரைட்டு லெஃப்ட்டு மொத்தம் இதில் 4 ஒயர் வரும். 2 ஸ்பீக்கர்லேருந்து 4 ஒயர் வரும். 4 ஒயரில் வந்து 2 கோல்டு ஒரு 2 க்ரீன் வந்துச்சு. 2 கோல்டையும் 2ஐயும் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதை 2ஆக ஒன்றையும் சேர்த்து சால்ட் அடிச்சிட்டேன். ப்ளஸ் வந்து வர ஒரு க்ரீனும் இந்த ஜாக்லேருந்து வர க்ரீனும் சேர்த்துட்டேன். ப்ளஸ் இதுலேருந்து வர இன்னொரு க்ரீனும் ப்ளூவும் சேர்த்துட்டேன். ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட் எடுத்துகிட்டு போய் மைக் ஒயரில் பற்ற வச்சிட்டேன். இப்போ இந்த ஹெட்ஃபோன் ஒர்க் ஆகுதா அப்படின்னு பார்த்துருவோம் வாங்க. நம்ம பற்ற வைக்க வேண்டிய ஒயர் எல்லாத்தையும் பற்ற வச்சிட்டோம். பற்ற வச்சு முடித்த உடனே பார்த்திங்கன்னா ஹெட்ஃபோன் ரெண்டுமே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதோடய சவுண்டை நீங்களே கேளுங்க. ரைட்டு லெஃப்ட்டு 2 ஸ்பீக்கருமே ஒர்க் ஆகுது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதோட மைக் எடுத்து இதில் செட் பண்ணிட வேண்டியதான். இதில் வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஹெட்ஃபோன் மறுபடியும் பழைய மாதிரி ஒர்க் ஆகும். நீங்கள் எப்பவும் போல் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.